எல்லாருக்கும் வணக்கம். எனது இந்தியாவோட ஃபேவரட் ஸ்நாக் ஒரு மாத்திரையா? ஆமாங்க, டோலோ 650 mg. ஆமாம், இது ஏன் இந்தியாவோட ஃபேவரட் ஸ்நாக் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொரோனா ஸ்டார்ட் ஆச்சுல்ல 2020, அதுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த மாத்திரையோட சேல்ஸ் வந்து எவ்வளோ ரேஞ்சுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12,000 crore அந்த அளவுக்கு வந்து சேல் ஆயிருக்கு. அதனால தான் டோலோ 650 mg மில்லிகிராம் இந்த மாத்திரையை வந்து இந்தியாவோட ஃபேவரட் ஸ்நாக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2019 நடந்த கும்பமேளா பற்றி தான். கும்பமேளாவில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது அந்த இயரில் பார்த்தீங்கன்னா 10,000 யங்ஸ்டர்ஸ், அதாவது 10,000 இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா சாதுக்களாக மாறியிருக்காங்க. என்ன குடும்ப சரவணா இது அப்படின்னு தானே இருக்குது. எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? அந்த 10,000 யங்ஸ்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் அண்ட் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தான். என்னடா சொல்கிற, 2019 இவ்வளோ பேர் வந்து சாதுக்களாக மாறியிருக்காங்களா? ஆமாங்க, சந்தானம் சொல்கிற மாதிரி இந்த லவ்வீக வாழ்க்கையிலேருந்து சாதுக்களாக மாறியிருக்காங்க இவ்வளோ பேர். யாருக்கு தெரியும், நெக்ஸ்ட்டு கும்பமேளாவில் 90s கிட் எல்லாருக்கும் பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மாறினா வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போயிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.